இல்லை புரியல, உனக்கு கேட்கணும் வைக்கிறியா இல்லை மற்றவங்க கேட்கணும்னு வைக்கிறியா? இப்போ என்னென்ன படம் வருதோ அதில் இருக்கிற பாட்டு எடுத்து அப்படியே ரிங்டோன் வச்சிருது. ஸ்டார் படம் இருக்கே அதை வைக்கலையா? இன்னைக்கு சாயங்காலம் வச்சிட வேண்டியதான். இவர் என்னென்ன படம் இருக்கோ அதில் இருக்க பாட்டு எடுத்து வச்சிருவார். இவர் என்னென்ன படம் வருதோ அதில் இருக்கிற ஃபிலிம் சாங்காக எடுத்து வரும். இப்போ என்ன பாட்டு வச்சுருக்கீங்க? லவ்வர் மூவிலேருந்து. பாருடா அந்த மனுஷனை பாடுறா, அவருக்கு மட்டும் கேட்குது. அவர் எடுத்து வச்சு பேசிட்டு வச்சுட்டு போகிறாரு. எனக்கெல்லாம் கூப்பிட்றதுக்கு யாரும் இல்லைடா.